ஹாய் ஹலோ இன்றைக்கி நம்ம ஹாப்பி கிச்சன்ஸில் சூப்பரான சுக்கு மல்லி காஃபி வீட்டிலேயே பொடி ப்ரிப்பேர் பண்ணி எப்படி மேக் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒய் சுக்கு மல்லி காஃபி, நாங்கள் இதுக்காக இதை குடிக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? சுக்கு மல்லி காஃபி வந்து மெயின்லி ஹெர்பல் டிகாக்ஷன். இதில் சுக்கு அண்ட் மல்லி இது ரெண்டு தான் மெயின் இன்க்ரீடியன்ட், அண்ட் கூட இன்னும் 2-3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அண்ட் நமக்கு சளி இருமல் இருக்கும்போது நம்ம டானிக் மெடிசன்ஸ் அந்த மாதிரி போகாமல் இந்த மாதிரி சுக்கு மல்லி காஃபி வச்சு குடிச்சிட்டு இருக்கும்போது சீக்கிரமாக க்யூர் ஆகும். நமக்கு ஜீரண பிரச்சனை இருந்தால் சீக்கிரமாக சரியாகும். அண்ட் உடம்புல புண்கள் இருக்கும்போது அதையும் சீக்கிரமாக ஆற்றும். அண்ட் நமக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்கிற டைமில் நம்ம இந்த சுக்கு மல்லி காஃபி குடிக்கும்போது நமக்கு நல்ல இதமாக இருக்கும் நம்ம தொண்டைக்கு. அண்ட் அதை விட முக்கியமான விஷயம், இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அண்ட் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் காஃபி பவுடர் மாதிரி. ஸோ ரெகுலராக டீ காஃபி குடிச்சிட்ருக்கவங்க அந்த ஹேபிட்டை அவாய்ட் பண்ணோன்னு நினச்சோன்னா இதை விட ஹெல்த்தியான டேஸ்டியான ஆப்ஷன் நமக்கு இருக்காதுங்க. வாங்க இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். சுக்குமல்லி காஃபியோட பவுடருக்கான இன்க்ரீடியன்ட்ஸ்: கொத்தமல்லி 100 கிராம், கொஞ்சம் சுக்கு, மிளகு 25 to 30, ஏலக்காய் 5 to 6. ஓகே, இப்போ நம்ம பேனை ஹீட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க 100 கிராம் கொத்தமல்லி உள்ளே ஆட் பண்ணிடலாம். கூடவே 25 to 30 மிளகு ஆட் பண்ணிடலாம். அண்ட் ஒரு 5 to 6 ஏலக்காய் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ரோஸ்ட் பண்ணுங்கள். கருகிடுச்சுன்னா நமக்கு காஃபி டேஸ்ட் நல்லா இருக்காது, ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ பொறுமையாக அதோட ஸ்மெல் லைட்டாக வெளியில் வர ஆரம்பித்து புகை வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. 100 கிராம் கொத்தமல்லிக்கு இந்த மாதிரி 3 சின்ன சைஸ் சுக்கு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அதை நல்லா உடச்சி வச்சுக்கோங்க, பிகாஸ் அப்போ தான் ரோஸ்ட் பண்ணுறக்கும் கரெக்டாக இருக்கும் அண்ட் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணுறக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ சுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்ல ஸ்மெல் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம இது வரைக்கும் ரோஸ்ட் பண்ண கொத்தமல்லி, ஏலக்காய், மிளகு அண்ட் இந்த சுக்கு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்தோன்னா நம்மளோட சுக்கு மல்லி பவுடர் ரெடி. நல்லா ஃபைன் பவுடராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வெயிட் இன்னொரு குவாலிட்டி செக் இருக்குங்க, அது பாஸ் ஆகுதான்னு பார்ப்போம். ரிவ்யூ இன் ப்ரோக்ரஸ். யா, இட்ஸ் பாஸ்ட். அடுத்து நம்ம சுக்கு மல்லி காஃபி பவுடரை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட், என்னங்க கண்டெய்னரை காணோம், தோ வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அடுத்து இந்த பவுடரை வச்சுட்டு ஹவு டு மேக் சுக்கு மல்லி காஃபி வாங்க பார்ப்போம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண சுக்கு மல்லி பொடி, பால், தண்ணீர் அண்ட் நாட்டு சர்க்கரை. நமக்கு 1 டம்ளர் சுக்கு மல்லி காஃபி வேணும் அப்படின்னா 3/4 டம்ளர் பால் எடுத்துக்கலாம். அதில் 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 2 டம்ளருக்காக போடுறேன். ஸோ 1.5 டம்ளர் பால் அண்ட் 1/2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த பால் லைட்டாக காஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க சுக்கு மல்லி பவுடர் ஆட் பண்ணிடலாம். 1 டம்ளருக்கு 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ 2 டைம் 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பால் நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் அந்த பவுடரில் இருக்க எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கும். ஸோ பால் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்மளோட டம்ளரில் நமக்கு நாட்டு சக்கரை 1 டம்ளருக்கு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஒயிட் சுகர் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணால் போதும். முடிஞ்ச வரை ஒயிட் சுகர் ப்ரிஃபர் பண்ண வேண்டாம், நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை வடிகட்டி இதுக்குள்ளே சேர்த்துடலாம். நாட்டு சர்க்கரையை பால் காயும் போது அப்படியே உள்ள டைரெக்டாக ஆட் பண்ணிடாதீங்க, பால் திரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டம்ளரில் ஸ்ட்ரைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான சுக்கு மல்லி காஃபி ரெடி. மழை காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அடிக்கடி வச்சு குடிக்கும்போது சளி பிடிக்காமல் இருக்கும், சீக்கிரமாக ஜீரணமாகும் அண்ட் குடிக்கிறக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெகுலராக அந்த டீ காஃபி அந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு இருக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ்க்கு நம்ம மாறலாம். அண்ட் இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் என்னோட 1.5 வயசு பேபிக்கு வீக்லி ஒன்ஸ் ஒரு 1/2 டம்ளர் மாதிரி கொடுத்துட்ருக்கேன். இந்த சுக்கு மல்லி காஃபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் சப்போர்ட்.